ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு பயங்கரமான ஒரு ஃபாரஸ்ட் தான் வந்திருக்கோம். இந்த ஃபாரஸ்ட்னால ரொம்ப ஒரு அமானுஷமான நிறைய விஷயங்கள் நடக்குதுலாம் கேள்விப்பட்டிருக்கோம். அது போக இங்கே சில கொலைகள்லாம் நடந்திருக்கு. அது போய் இங்கே எதனா நடக்குதா, நமக்கு என்ன அமானுஷமான விஷயம் தெரியுதா, இல்லை கோஸ்ட் என்ன நமக்கு என்ன பார்க்குறோமான்ற விஷயத்த பார்க்கலாம். ஓகே, ஸோ இன்றைக்கி வீடியோ போகலாம். இங்கே ஏதாவது கோஸ்ட் இருக்கானு தெரியல சரியா. அதுவும் இங்கே ரொம்ப பயங்கரமாக இருக்குது காடு. நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. மேலே இருக்க மரத்தெல்லாம் பார்த்தா மரத்துலேருந்து என்ன கோஸ்ட் நம்மளை பிடிச்சிக்கிற மாதிரியே இருக்குது. அவ்வளோ மோசமாக இருக்குது இந்த பிளேஸே வேறு. பேசாமல் யாருன்னா கூட பசங்களை கூட கூட்டு வந்துடுவோம் போது. ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது இடம் வேறு. உங்கள் கண்ணுக்கு என்ன தெரியுதா பாருங்கள் கேமராவில் என்ன கோஸ்ட்டு. பின்னாடி கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். வந்த வழியே யார் நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்களா, என்ன விஷயங்கள் இருக்கான்னு. எப்பா என்னடா இது இப்படி இருக்குது, எவ்வளோ ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஏதோ படத்தெல்லாம் பார்ப்பீங்களே அந்த மாதிரி தெரியுதுங்களா உங்களுக்கு பிளேஸு? இந்த ஸ்ட்ரெயிட்டாக பார்க்கும்போதே ரொம்ப ஒரு பயமாக இருக்குது இந்த பிளேஸை. என்ன இது? மரம் தோல் உறிஞ்சு போயிருக்கு. அது பார்க்குறதுக்கே ஏதோ ஒரு ஷேப் மாதிரி ஒரு பயமாக இருக்குது. கீழே க்ரியேட் பண்ணுது. கீழே கொஞ்சம் நல்லா பார்த்து நடக்கணும். ஏன்னா 2 நாள் முன்னாடி நான் வீடியோ எடுக்கும்போது ஒரு பெரிய பாம்பு ஒன்று இருந்துச்சு. அப்போ அதே ரொம்ப பயமாகிடுச்சு. அதனால் கொஞ்சம் இந்தமாரி கோஸ்ட் வீடியோ இன்னும் யாருன்னா பண்ண வந்தீங்கன்னா கீழே கொஞ்சம் பார்த்து நடங்க நைட் டைமில். இப்போ இந்த ஃபாரஸ்ட் நம்ம ஏன் வந்திருக்குன்னா, கொஞ்சம் உள்ளே போயின்னு இருந்தாங்கன்னு வச்சுக்கா, இன்னொரு 1/2 கிலோமீட்டர் போகணும். அப்படி கொஞ்சம் உள்ளே போயின்னு இருந்தால் ஒரு பெருசாக ஒரு மரம் ஒன்று இருக்கும். ஐ மீன் அரச மரம். ஹேய் இருங்க, சவுண்ட் எது கேட்குது. அந்த மரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 பேர் தூக்கு மாட்டி இறந்து போயிருக்காங்க. அது ஏன் இறந்து போனாங்கன்னே தெரியல. அவங்களுடைய ஆவி கொஞ்சம் சுற்றுற மாதிரி இருக்காமா. அது ஒரு வேளை நம்ம கண்ணுக்கு என்ன தெரியுதா, ஏதாவது எக்ஸ்ப்ளோர் என்ன பண்ணி பார்க்கலாம். ஏதாவது அவங்க ஆவிக்கு எதனா நம்ம பக்கம் வருதான்னு பார்க்கலான்னு. ரொம்ப ஒரு பயமாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கே. அது தனியாக வேறு வந்துருன்னா முடியல வேறு. ஏய் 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 இருக்கு. உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்குதுங்களா? உங்களுக்கு என்ன சவுண்டு கேட்குதுங்களான்னு தெரியல, எனக்கு கேட்குது ஒரு மாதிரியா. இந்த பக்கம் தான் எங்கேயோ சவுண்ட் கேட்குச்சு. ஏதோ ஒரு ஆள் கத்துற மாதிரி சவுண்ட் கேட்குது. இருங்க சைலண்டாக இருப்போம். ஃபஸ்ட்டு இங்கேருந்து போயிடலான்னு நினைக்கிறேன். அந்த மரத்துக்கு போய் பார்த்துட்டு வீட்டுக்கு போகலாம். ஏன்னா சவுண்ட் வேறு கேட்டுக்கிட்டே இருக்குது ஒரு மாதிரியா. அந்த மரத்தில் பார்த்தா ஒரு ஆண் பெண் 2 பேரும் இறந்து போயிருக்காங்க. அதாவது லவ் ஃபெயிலியர்னாலன்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் வெட்டி கொன்னாங்க அந்த மாதிரியும் சொல்கிறாங்க. 2 விதமான ஸ்டோரிலாம் இருக்குது. கைஸ் எப்படி காடு பயங்கரமாக இருக்கா? தூரத்தில் வேறு ஒரு நாய் வேறு குலைச்சிக்கிட்டே இருக்குது. அந்த பாயா போன நாய் நான் வீடியோ எடுக்கும்போது தான் குலைக்கணுமா? என்னடா அது பணம் வருமா? அது வேறு குலையத்தை பார்த்தா பேயை வாவான்னு கூப்பிட்ற மாதிரியே இருக்குது. முடியல. வெளியே அந்த மரத்துக்கு பக்கத்தில் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரமாக நடந்துகிட்ருக்கேன் நானே. மாங்காய் மரத்தில் என்ன பேய் உட்காந்துட்ருக்குமோ, கொஞ்சம் பார்த்துக்கலாம். யார் அது? வவ்வாலா? வவ்வால் போகிறதே பயங்கரமாக இருக்கே. பேய் வந்தால் அவ்வளோதான், தெரிச்சு ஓடிடுவாங்க. இங்கே ஒரு பாதை மாதிரி போகுது. அதை ஃபாலோ பண்ணி போனால் அந்த இடம் வந்துடும் சொல்லிட்டுறாங்க. அந்த மரம் இடத்துக்கு போயிடலான்றாங்க. எங்கே இருக்குது அந்த மரம்? இங்கே தான் எங்கேயோ இருக்குன்னு கேள்வி. இதோ என்னடா அது? ஏதோ உட்காந்துட்ருக்க மாதிரி இருக்கு. பேயா என்னடா அது? கைஸ் ஒரு நிமிஷம் இருங்க, போக நான் நினைக்கிறேன். ஒரு செட்டா இதான் அந்த மரம்னு நினைக்கிறேன் கைஸ். தெரியுதுங்களா? கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு மரம். அது ஒரு செட்டாட்டுங்குது. தெரியுதுங்களா? எவ்வளோ பெரிய மரம் பார்த்தீங்களா? ஒரு லேடிஸும் ஜென்ஸும் இருந்தாங்கல்ல,
அப்போது அவங்க செத்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் ஆகும். அப்போ மரம் ஓரளவு குட்டியாக தான் இருந்திருக்கு. இப்போ தான் ரொம்ப பயங்கரமாக பெருசாகிட்டுருக்கு, டெவலப் ஆகிட்டுருக்கு. இப்போ யாரும் ஏற முடியாது அந்த மரத்தில். அப்பா எங்கடா அப்பா ரொம்ப பெருசாகிட்டுருக்கு இந்த மரமே. யாரும் ஏற நினச்சாலும் ஏற முடியாது. இந்த பக்கம் பார்த்தீங்களா, யாரும் அந்த மரத்து பக்கமே போக முடியாது. அந்தளவுக்கு புதராயிடுச்சு ஃபுல்லாக, எல்லாம் முள்ளெலாம். மரம் பக்கத்தில் போக போகிற வாயு ஒரு மாதிரி குளது. சரி இருங்க, பக்கத்தில் கொஞ்சம் போய் பார்க்கலாம். அது கிணறு ஆட்டுங்குது. ஃபஸ்ட்டு கிணற பார்ப்போம். கிணத்துக்குள்ளேருந்து என்ன ஆவி வருதான்னு தெரில. கேஸ் தெரியுதா கிணறு? அங்கே ஒரு செட்டு, கிணறு யாரும் யூஸ் பண்ணுறாங்களான்னு தெரியல. மோசமாக இருக்குது. ஹேய், ஒரு மாதிரியாக இருக்குது இந்த இடம் நிற்கிறதுக்கே. யாருன்னா பின்னாடிக்குன்னு வராங்களான்னு கூட தெரில, மற்ற இருக்காங்களான்னு தெரில. ஃபஸ்ட் தெரியுதுங்களா, ஃபஸ்ட்லாம் நல்லா ரொம்ப சின்னதாக இருந்திருக்கு, தூக்க மாட்டிக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ரொம்ப பயமாகிட்டுருக்கு இந்த மரமே. பார்த்தா தெரியுதுங்களா, ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில் இருக்குது இந்த மரமே. உங்களுக்கு என்ன சவுண்ட் கேட்குங்களா? நாய் குளிக்கிற இடத்துல சுற்றி பார்க்கலான்னு நினைக்கிறேன். சுற்றி பார்த்தா ஏதாவது விஷயம் தெரியுதா, இல்லை சவுண்டு எனக்கு கேட்குதான்னு பார்க்கலாம். இந்த கிணறு தான் ரொம்ப மோசமாக இருக்குது. தண்ணி இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆமாம், தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மரத்தை பார்த்தாலே ஒரு டர்ராக இருக்கே. கைஸ் உங்களுக்கு கேட்குதுங்களா? யாரோ அழுகிற மாதிரி சவுண்டு கேட்குது. உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன் மேபி சவுண்டு. கொஞ்சம் கிட்ட போய் பார்ப்போம். அதாவது அவங்க 2 பேர் இறந்து போயிட்டாங்கள்ல, அந்த டைமில் அவங்க லேடி, அதாவது அவங்க ஒய்ஃப், அவங்கள அழுக குரல் இங்கே கேட்டுக்கிற மாதிரியே சவுண்டு அடிக்கடி. ஓ மை காட், கொஞ்சமாக பக்கத்தில் வர மாதிரி இருக்குது. நம்ம மூவ் பண்ணிடலான்னு நினைக்கிறேன், முடியல. ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும், எந்த ஒரு அமானுஷமான விஷயம் இருந்தாலும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். இந்த மரம் தான் உங்களுக்கு வரணும்னு நினச்சேன். அந்த மரத்தை காட்டியாச்சு. யாரும் இந்த மாரி பிளேஸ்க்கெலாம் போய் ட்ரை பண்ணாதீங்க. ஒருத்தாந்தாலும் யாரும் கூட்டிகிட்டு போங்க. இப்போது அந்த கொஞ்சம் அழுகிற சவுண்டு கேட்காம இருக்குது. பரவாயில்ல, மேபி கொஞ்சம் நம்ம தூரமாக வந்துட்டோம். ரொம்ப ஒரு மோசமாக இருக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் வெளியே போகணுன்னு நினச்சாலும் டக்குன்னு வெளியே போக முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு லாங்காக இருக்குது இந்த பிளேஸே, வேறு உள்ள ஒரு ஃபாரஸ்ட்டு. கைஸ், இந்த பிளேஸ்லேருந்து இப்போ நான் வெளியே போகலான்னு இருக்கேன். ஏன்னா அந்த மரத்தையும் நம்ம பார்த்தாச்சு, கிணறு பார்த்தாச்சு. ஏதோ சில சவுண்ட்லாம் கேட்டுன்னு இருக்குது. அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆனால் சரி, வெளியே போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ நான் வெளியே போக போகிறேன். இந்த பிளேஸ்லேருந்து வெளியே போயிடலான்னு நினைக்கிறேன் மேபி. ஏன்னா இங்கே சில சவுண்ட்லாம் கேட்குது. போயிட்டா நல்லது. முடிஞ்சால் இந்த வீடியோக்கு எல்லோரும் ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலில். ஓகேவா? பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.